இப்போ நம்ம வந்திருக்கிறது கோவையை கலக்கிட்டு இருக்கிற மிஸ்டர் ஷாட்டுங்க, சுடு தண்ணி. அதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். சார் சொல்லுங்க, நமக்கு என்னென்ன மாடல் நிறைய இருக்கு மேடம். இது வந்து ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க. 1300 10 இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். இது வந்து எக்கானமி அப்படிங்கிற மாடலுங்க. இதுக்கு 10 இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். 1600 ரூபாய் இருந்து நம்மளோட ப்ராடக்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுக்கடுத்து பிரீமியம் சீரீஸுங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு 9 கலர் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். 1900 ரூபாய் இருந்து 2300 ரூபாய் வரைக்கும் இதுல அதிகமா போயிட்டு இருக்கு. இது வந்து அமேசிங்கிற மாடல் தான் அதிகமா போயிட்டு இருக்கிற மாடலுங்க. ஸ்விட்ச் பிரேக்கர் ரெண்டுமே வந்துடும். இது வந்து 2300 ரூபாய்க்கு நம்ம பண்றோம் சார். இதுக்கு அடுத்த மாடல் எல்லாமே நம்ம ஓனா டெவலப் பண்ணதுங்க மிஸ்டர் ஷாட்ல. இது வந்து 2.2 அப்படிங்கிற மாடலுங்க. இதுல பாத்தீங்கன்னா டபுள் தெர்மோஸ்டாட் வரும். அவுட்லெட் பைப் எல்லாம் ஃபுல்லி மோல்டடுங்க. இது பாத்தீங்கன்னா 2200 ரூபாய் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ லேட்டஸ்டா அதிகமா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா நீங்க சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா அதிகமா சேல் ஆயிட்டு இருக்கிற ப்ராடக்ட், அதிகமா ஹிட் ஆயிட்டு இருக்கிற ப்ராடக்ட்னா இதுதான் சார். விக்ரம் வின்னர் அப்படிங்கிற மாடலுங்க. ஸோ மிஷின்லேயே உங்களுக்கு ஆன் ஆஃப் பண்ற சுவிட்ச் வரும், பிரேக்கர் வரும், 2 தெர்மோஸ்டாட் வருங்க. தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆகிறதுக்காக ஃபுல்லி மோல்டடுங்க. உங்களுக்கு 0 லீக்கேஜ் ப்ராடக்ட்னு சொல்றோம். 2 ஸ்க்ரூ இருக்கிறனால சர்வீஸ் ஃப்ரெண்ட்லின்னு சொல்றோம். மிஷின்லேயே ஆன் ஆஃப் பண்ற சுவிட்ச் பிரேக்கர் இருக்கிறனால தி பெஸ்ட் ப்ராடக்ட்னு சொல்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேபிளோட லென்த்துங்க. நிறைய பேருக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் லென்த் வந்து பத்தாம ரொம்ப சிரமப்படுவீங்க. ஒரு 100 பேர் ஆர்டர் பண்றாங்கன்னா 30 பேரோட பிரச்சனை 1 மீட்டர்ல இருந்து கொஞ்சம் கேபிள் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்றது. இது பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டரோட அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ 10 அடி ஹைட் இருந்தா கூட இதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அங்க இருந்து இந்த லென்த் வரைக்கும் நம்ம வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே அப்டேட்டடா பண்ணிருக்கோம். உங்களுக்கு என்ன தேவை அதை நான் செஞ்சிருக்கேன். இன்னும் ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க, அப்டேட் பண்றதுக்கு நான் ரெடி. நீங்க ரெடியா?